பேசிக்கா பிரம்மாஸ்திரா வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற ஒரு சண்டை தான் இந்த படமே. எப்படி சொல்றேன்னா, அம்மா செத்து போச்சு, அப்பா ஒரு இடத்துல அடைஞ்சு கிடக்குறான். அந்த அடைஞ்சு கிடந்து வெளியே வரணுங்கிறதுக்காக அப்பா போறான்னா, மகனே போய் அப்பாவை தடுத்து நிறுத்துறான். அப்பாவை அந்த இடத்துல அடைச்சி வச்சதே அவங்க செத்து போன அம்மா தான். ஆனா அவங்க அம்மா எப்படி செத்து போனாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரியை தான் 2.5 மணி நேரம் 2.25 மணி நேரம் வந்து நமக்கு படமா கொடுத்துருக்காங்க. All my friends are toxic, all ambitionless, so rude and always negative. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சுட்டே தெரியல. டிஸ்னியோட மார்வல் படங்கள்ல என்ன ஃபார்மேட்ல எப்படி விறுவிறுப்பா போகுமோ அதே மாதிரி கிட்டத்தட்ட அதே விறுவிறுப்போட இந்தியனைஸ் வெர்ஷன் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல கிளைமேக்ஸ்ல வந்து ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுன்னு இழுத்துருக்காங்க. ஒரு கட்டத்துல பொறுமையே படத்தை முடிங்கடா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துருச்சு. விஎஃப்எக்ஸ் சொல்லணும்னா சூப்பரா இருக்குங்க. பெஸ்ட் விஎஃப்எக்ஸ் இன் இந்தியன் ஹிஸ்டரி. அதாவது ஒரு ஆக்சுவலி இது வந்து இந்தியன் மேடு படமே சொல்ல முடியாது. வால்ட் டிஸ்னி அவங்களோட படத்தை இந்தியன் வெர்ஷன்ல எடுக்கணுங்கிறதுக்காக இவங்களை பிக் பண்ணி நீங்க படம் எடுங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க போல. இதுதான் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கிராபிக்ஸ்ல அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு மார்வல் படத்துல வர்ற அளவுக்கு கிராபிக்ஸ் வந்து இந்த படத்துல இருக்கு. சூப்பரா பிரமாதமா பண்ணியிருக்காங்க விஎஃப்எக்ஸ்லாம். எல்லா படத்துலயும் ஹீரோயினை தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த படத்துல ஹீரோயினோட ரோல் என்னன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றப்ப ஹீரோவோட சிவரேறி குதிச்சு ஒரு ஆர்ஃபனேஜ் போய் ஒரு பர்த்டே கொண்டாடுறாங்க. அங்கே போய் அவங்க கூட பேசலான்ட்டு ஒரு கொஞ்ச நேரம் அவங்களை பத்தி செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துட்டே இருக்கிறப்ப அவனுக்கு திடீர்னு ஏதோ விஷன்ஸ் வருது. பைத்திய மாதிரி நடந்துக்கிறான். நான் சொல்றது அது என்ன விஷன்ஸ் நமக்கு தெரியும். ஆனா அவளோட ஒரு பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் டைம் டேட் வந்திருக்கிற பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் டைம் டேட் வந்திருக்கிறான். திடீர்னு வேணாம்ட்டு இங்கேயோ ஓடுறான் வர்றான். பைத்தியக்கார மாதிரி பிஹேவ் பண்றான். அவளுக்காக வெயிட் பண்ணி வரவே இல்லை அப்படின்ட்டு கிளம்பி அவ வீட்டுக்கு போயிடுறான். நெக்ஸ்ட் டே ஹீரோயின் போய் ஹீரோவை மீட் பண்ணும்போது நீ ஏன் உனக்குள்ள இவ்வளவு விஷயம் நடக்குங்கிறத என்கிட்ட ஷேர் பண்ணல அப்படின்னு சண்டை போடுறா. பாத்துக்கீங்களேன். நேத்து நைட்டு கொஞ்ச நேரம் தான் மீட்டே பண்ணீங்க. 2 பேரை பத்தி பேசிக்கிறதுக்குள்ளாரே பிரச்சனை வந்துச்சு. அவன் போயிட்டான். நெக்ஸ்ட் டைம் வரப்ப நீ ஏன் என்கிட்ட உண்மை இருந்து மறைச்ச அப்படின்னா எங்க எப்படி சொல்லுவான். ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ் ஷாருக் கான் வர ஃபைட் சீன்ஸ் அந்த கிராபிக்ஸ் எல்லாமே பிரமாதம். சூப்பரா இந்த படத்தை விஎஃப்எக்ஸ்க்காகவே 3Dல போய் கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல பாருங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த படம் ரொம்ப பிடிக்கும். என்ஜாய் பண்ணலாம். இந்த படம் பெரியவங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெரிய ஸ்டோரியில ஒரு பார்ட் தான் இந்த படமே. என்டையர் ஸ்டோரி வந்தாதான் இந்த படத்துல இருக்கிற என்னென்ன டெப்த் டீடைல்ஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கிறது நமக்கு தெரிய வரும். இந்த படத்துக்கு முட்டைபோஸ் கொடுக்குற ரேட்டிங் 2.5 out of 5. நான் பார்த்த படங்களை எனக்கு தெரிஞ்ச பாணியில உங்களுக்கு டெலிவர் பண்றேன். பிடிச்சிருந்த லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. உங்களிடம் இந்த விடைபெறுவது முட்டைபோஸ் தினேஷ். நன்றி, வணக்கம்.